ஹாய் என் பேர் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தஞ்சாவூரில் இருக்க ராஜாப்பா பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இது பேர் வந்து ராஜாப்பா பூங்கா தான். ஆனால் மணிக்கூடுன்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். சரி, இந்த கார்டன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இங்கே வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம பூங்காலேருந்து உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்காண்டி நிறையா செட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்ஃபினிட்டி ரூம்னு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாரர் என்ட்ரி ஹவுஸ்னு ஒன்று இருக்குது. அது சைடில் மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விளையாட்டு ஜாமான், இந்த மாதிரி வாலிபால் த்ரோ, இந்த மாதிரி நிறையா இருக்குது. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறதுக்கு 8 மாதிரி போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இதுவுமே ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது கைஸ். இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். அப்புறம் அந்த 8 போட்டு நடக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உட்டு மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் செஞ்சு நமக்கு ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. இதுவுமே கொஞ்சம் நல்லா இருக்குது கைஸ். தண்ணி வருதான்னு செக் பண்ணி பார்த்தோம், தண்ணி வருது கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மணிக்கூண்டை வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் 6 மே 1935 கட்டியிருக்காங்க கைஸ். இது யாருக்காக கட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா கிங் ஜார்ஜ் 5 அப்படிங்கிறவங்களுக்காக கட்டினது கைஸ். இந்த டவரோட பேர் பார்த்தீங்கன்னா ரனீஸ் டவர். இது வந்து 1883 கட்டியிருக்காங்க கைஸ். அப்புறம் இந்த டவர் எதுக்காக கட்டினாங்கன்னா 1914 to 1919 போர் நடந்துக்கிட்டு இருந்தது. அதுக்காக தான் கைஸ் இந்த டவர் கட்டியிருக்காங்க. அது மாதிரி இந்த டோர்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரைட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா கார்டனிங் ஒர்க்லாம் சும்மா செம்மையாக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லா செடியுமே அழகாக நீட்டாக கட் பண்ணி அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸ்லாம் இங்கே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அந்த மாதிரி இந்த இடத்துல உள்ள தரையெல்லாம் பார்த்தீங்கன்னா நடுப்புற புல்லெல்லாம் வளர்க்குறாங்க. செம்மையாக இருக்குது. ஃபுல்லாகவே ராக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராக்கு வித்து புல்லெல்லாம் இருக்குது. செம்ம க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு விஷயமுமே. அந்த மாதிரி இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2020 வந்து அதுக்கு முன்னாடியே ரிப்பேர் ஆகி தான் இருந்துச்சு. அப்புறம் 2020 வந்து இந்த இடத்த மறுபடியும் ரெஸ்டோர் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணி 2023 தான் இந்த இடத்த இப்போ கட்டி இது பூங்காவை விட்டுருக்காங்க. மர்க்கா சொல்லு. 2023 தான் இந்த இடத்த மர்க்கா சொல்லு. 2023 தான். நீங்கள் கண்டிப்பாக தஞ்சாவூரில் இருந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ஒரு பிளேஸ்னே சொல்லலாம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் உங்களுக்கு அப்படியே கார்டன் ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே பேஸ், இதோடு நம்ம விளாகை முடிச்சுக்கிறோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து உங்களை மீட் பண்ணுறோம். உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் தஞ்சை பேர்ஸ். சின்ன சேனலு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.